ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இது அணுவின் உலகம். இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, காஃப் கோல்டுக்கு ஒரு சூப்பரான கசாயம் தான் பார்க்க போகிறோம். இந்த கசாயம் நீங்கள் ஒரு வாட்டி குடிச்சிங்கன்னா சீரியஸாகவே உங்களுக்கு இருக்க காஃப் கோல்டு எல்லாமே சரியாயிடும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு துண்டு இஞ்சி இருந்தால் போதும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி, இப்போ நான் 2 பேருக்கு செய்கிற மாதிரி தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இதை ஃபஸ்ட் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இது தோலெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம நல்லாவே வாஷ் பண்ணிட்டோம்ல, அதனால் இருக்க மண்ணெல்லாம் போயிடும். அதனால் தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த நல்லா வாஷ் பண்ணது பிறகு இது நம்ம இந்த இடிக்கல்ல போட்டு நல்லா இடிச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப இடிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சாறு லைட்டாக வெளில வரும்ல, அந்த அளவுக்கு நம்ம இடிச்சுக்கணும் இதை. இப்போ வாங்க இடிச்சுக்கலாம். ஸோ இப்போ நல்லா இடித்தாச்சு. இடித்து இந்த அளவுக்கு வந்தால் போதும். நெக்ஸ்ட்டு நம்ம காரத்துக்கு மிளகு சேர்த்துக்கணும். மிளகு நான் ஒரு 5 மிளகு, ஒரு 5 மிளகு எடுத்திருக்கேன். மிளகை லைட்டாக தட்டிட்டா போதும், ரொம்பலாம் தட்டக்கூடாது. ஏன்னா நம்ம இதை கொதிக்க தானே வைக்க போகிறோம், அதனால் ரொம்பலாம் தட்டணும்னு அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சும் ரெடி, மிளகும் ரெடி. நெக்ஸ்ட்டு என்ன சேர்க்கணுன்னா, மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 கப்பு அளவு தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா 2 பேருக்கு தான். ஸோ அதனால் ஒரு பெரிய டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு இதை கேஸில் நம்ம வச்சிடணும். இது வச்சிட்ட பிறகு இது நல்லா சூடாகணும். இது சூடாகிட்டே இருக்கும் போது பனவெல்லம் இந்த மாதிரி ஒரு பேக்கெட்டில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பனவெல்லத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இஞ்சும் சேர்த்துருப்பாங்க. ஸோ இதுவும் காரமாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம மிளகுலாம் கம்மியாக எடுத்துருக்கோம். ஸோ இந்த பனவெல்லம் ஒரு 4 எடுத்துக்கணும். வேணும்னா நீங்கள் இந்த வெல்லத்தை இடித்து சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பபிள்ஸ் விட்டு நல்லா வர ஸ்டேஜில் இந்த மாதிரி வரணும். இப்போ வரும்போது நம்ம எல்லாத்தையும் இடித்து சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இந்த மாதிரி பண்ணி விடணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ் இதை நல்லா கொதிக்கணும், கொதிக்க விடணும். இது நம்ம எவ்வளோக்கு அவ்வளோ சுண்டை வச்சு குடிக்கிறோமோ அவ்வளோ நம்ம தொண்டையில் இருக்க சளி எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடும். நம்ம எது வரைக்கும் தண்ணி ஊற்றிருந்தோம் அதை தாண்டி நல்லா சுண்டிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜ் வரைக்குமே நம்மளுக்கு போதும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா அந்த நுரலாக வர அளவுக்கு பொங்கி வருது. ஸோ இது நமக்கு போதும். இது 2 பேருக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம வடிகட்டிட்டு கஷாயத்தை ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அதான் நம்மளோட கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூடான சளி இரும்பலுக்கு ஏற்ற ஒரு கஷாயம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூப்பரான கஷாயத்தை உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்கிடுங்க. பாய்.